கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 43ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் 100 பேருக்கு எப்படி வைப்பது என்றான். அதற்கு அவன், அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, சாப்பிடுவதற்கு ஆகாரங்கள் குறைவாக இருந்தது. அந்த சாப்பிட கொடுத்த கதிர்கள், அதில் 20 அப்பங்கள் தான் இருந்தது. அதை அறிந்த அந்த ஊழியர் சொல்லுகிறார், இதையெல்லாம் நீ எடுத்து ஜனங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வேலைக்காரன், பணிவிடைக்காரன் சொல்றான், என்னையா கொஞ்சோல இருக்குது, இதை எப்படி நான் 100 பேருக்கு முன்னால வைக்க முடியும் அப்படின்னு கேட்கிறான். அப்பதான் அந்த ஊழியர் சொல்றாரு, நீ கொண்டு கொடு, அதுல சாப்பிட்ட பிறகு மீதி இருக்கும். குறைவான பதார்த்தங்கள் தான், அதை நம்ம பகிர்ந்து கொடுக்கும் பொழுது மிகுதியா வருது. கொஞ்சம் தானே இருக்குது, அதை நான் மட்டும் தானே சாப்பிடணும், என் குடும்பம் மட்டும் தானே திங்கும், எங்களுக்கு மட்டும் தானே காணும் அப்படின்னு இல்லாம நீ பகிர்ந்து கொடுக்க பழகி கொண்டால், இருப்பது கொஞ்சமாக இருந்தாலும் அது மீதி வரக்கூடிய அளவிலே அது நிறைவாக இருக்கும் என்று நாம இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். என கண்பானவர்களே, வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. எலிசாவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் இது. நான் 20 பேரை வச்சுக்கிட்டு எப்படி 100 பேருக்கு நான் கொடுப்பேன்? இதுதான் நம்ம புதிய ஏற்பாட்டில் வருது. 2 மீன் 5 அப்பம், நிறைய பேருக்கு ஆண்டவர் போஷித்தார். ஆகாரம் குறைவா இருக்கலாம், ஆனால் மிகுதியாய் வரக்கூடிய அளவிற்கு ஆசீர்வதிக்கக்கூடிய கர்த்தர். வருமானம் குறைவா இருக்கலாம், உங்களுடைய தேவைகளுக்கு அது போதுமானதாக இருக்கும். கர்த்தரை மட்டுமே நம்பிருங்க, ஆண்டவர் உங்களுடைய குறைவுகளையும் நிறைவாக்கி தருவார். நல்ல ஆண்டவரே, கொஞ்சம் பேருக்கு தானே காணும், அது எப்படி நான் கொடுப்பேன்னு நினைச்சேன். அந்த பணிவிடைக்காரனை நீ கொடு, மிச்சம் வரும்னு சொன்ன அந்த ஊழியனை போல நாங்களும் மற்றவர்களை தைரியமூட்டக்கூடியவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.